அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன். நானே ஐடி எம்ப்ளாயி. ஆனால் என்கிட்ட நீங்கள் பிஸ்னஸை பற்றிலாம் ஐடியா கேட்குறீங்க. பிஸ்னஸை பற்றி என்கிட்ட நிறைய ஐடியா இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் சொல்லுவேன். ஆனால் வந்துட்டு அண்ணன் நெகட்டிவிட்டியாக பேசுகிறாரு அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நான் நெகட்டிவிட்டியாக சொல்லுவேன். அதுலேருந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் பாசிட்டிவாக மாற்ற முடியுமோ அதை நீங்கள் தான் மாற்றணும். ஏன்னா வந்து நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணால் தான் எந்தெந்த பக்கம்லாம் நமக்கு வந்துட்டு ப்ராப்ளமாக தான் நமக்கு நாளைக்கு ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ஸோ நாளைக்கு டவுன் ஆகலாம், அப் ஆகலாம், அதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரலாம். இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண யூ ஷுட் ஹேவ் திங்க் இட். ஸோ நான் வந்து ஏதாவது சொன்னேன்னா உடனே என் மேலே கோவம்லாம் படக்கூடாது. நான் திரும்பவும் சொல்லிடுறேன். நான் சொல்கிறேன். பிஸ்னஸ்னால் எப்படி இருக்கும், ஒரு ஜாப்னா எப்படி இருக்குன்றதை நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். ஆனால் நெகட்டிவாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்கிறேன். நெகட்டிவாக பேசுகிறாருன்னு சொல்லக்கூடாது. நான் சொல்கிற நெகட்டிவில் நான் வந்து அப் அண்ட் டவுன் எல்லாத்தையும் பார்த்துவேன். அதனால் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யூ ஷுட் ஹேவ் திங்க் இட். யூ ஷுட் ஹேவ் யூஸ் யுவர் காமன் சென்ஸ். சும்மா ஒரு பேஜில் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து பிளைண்டாக நம்பக்கூடாது. அதை தான் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல வரேன். ரீலாக இல்லாமல் ரியலாக இருங்க. ஆர்இஇஎல் ஆர்இஏஎல் நான் சொல்ல வரேன்.